ஸோ ஹாய் காய்ஸ், வெல்கம் டு மிஸ்டர் கிரேட் தமிழா யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு டோர் அலாம் எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே இருக்கும் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நமக்கு இதில் தேவையான பொருட்கள் வந்து ஒரு வேஸ்ட்டு கிளிப் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வயர்ஸ், ஒரு பேட்ரி, அப்புறம் ஒரு பஸர் வேணும். இந்த பஸர் வந்து 35 ரூபா தான். ஒரு லைட், ரெட் லைட் ஒன்று, அப்புறம் ஸ்க்ரூஸ் 2 எடுத்துக்கோங்க. ஒரு பேட்ரி அடாப்டர். ஃபஸ்ட்டு அந்த கிளிப்பில் இருக்க பின்னை கழட்டி எடுத்துருங்க. கழட்டி எடுத்ததுக்கப்புறம் அதில் சால்டரிங் அயனை யூஸ் பண்ணி அதில் ஹோல்ஸ் போட்டுருங்க. ஏன்னா நம்ம அதில் ஸ்க்ரூ ஃபிட் பண்ணணும். சால்டரிங் அயனை யூஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஸ்க்ரூவை அதில் இன்சர்ட் பண்ணிடுங்க. அதில் கரெக்டாக ஃபிட்டாக ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. பேட்ரி அடாப்டர் எடுத்து பஸரோட ப்ளஸ்ஸையும் பேட்ரி அடாப்டரோட ப்ளஸ்ஸையும் ஜாயின் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பல்போட ப்ளஸ்ஸையும் அதில் ஆட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு வேஸ்ட்டு ஒயர் எடுத்து பஸரோட மைனஸில் ஜாயின் பண்ணிடுங்க. பேட்ரி அடாப்டரோட மைனஸையும் தனியாக விட்டுருங்க. அதுக்கப்புறம் பஸரோட மைனஸை லைட்டோட மைனஸோட ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு சால்டரிங் அயனை யூஸ் பண்ணி சேஃப்டியாக அதை சால்டரிங் பண்ணிடுங்க. நான் சால்டரிங் பண்ணதை க்ளூ கன்னை யூஸ் பண்ணி ஒட்டிடுங்க. அப்புறம் கிளிப்பில் ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 ஒயரை ஜாயின் பண்ணிடுங்க. அந்த ஸ்க்ரூவோட ஜாயின் பண்ணி சேஃப்டியாக சால்டரிங் அயனை யூஸ் பண்ணி அதை ஒட்டிடுங்க. சால்டரிங் பண்ணதை க்ளூ கன்னை யூஸ் பண்ணி ஒட்டிடுங்க. ஒரு பிளாஸ்டிக் ஷீட் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் சால்டரிங் அயனை யூஸ் பண்ணி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அப்புறம் அதில் நூலை கட்டி விட்டுருங்க.
கிளிப்பில் இருக்கக்கூடிய 2 ஒயரை பேட்டரி அடாப்டரோட மைனஸ்லேயும் பல்போட மைனஸ்லேயும் ஜாயின் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம ஜாயின் பண்ண ஒயர்ஸை சால்டரிங் அயனை யூஸ் பண்ணி ஒட்டிடுங்க. அப்புறம் நம்ம சால்டரிங் வச்சதை இன்சுலேஷன் டேப் வச்சு ஒட்டிடுங்க. க்ளூ கனை யூஸ் பண்ணி பேட்டரியை கிளிப்பில் வச்சு ஒட்டிடுங்க. அதுக்கப்புறம் பஸரில் இருக்கக்கூடிய டபுள் சைட் டேப் வச்சு சைடில் ஒட்டிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டோர் அலாம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வாங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். க்ளூகன் இல்லைன்னா டேப்பை வச்சு அந்த நூலை டோரோட வச்சு ஒட்டிடுங்க. இது டைட்டாகவே ஒட்டிக்கோங்க. அப்புறம் டபுள் சைட் டேப்பை யூஸ் பண்ணி செவத்தில் அந்த அலாமை ஃபிட் பண்ணிடுங்க. இந்த டைட்டாகவே ஒட்டிக்கோங்க. ஸோ இந்த டோர் அலாம் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வீட்டில் சின்ன பசங்க வெளியில் போகாத அப்படின்னா தான் போவாங்க. ஸோ அவங்க போகிறாங்களா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த ஒரு டோர் அலாம். இது டோர் ஓப்பன் பண்ணோடனே அலாம் அடிச்சிடும். ஸோ அவங்க வெளியில் போகிறாங்க அப்படின்னா நீங்கள் அலாட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காண்டி தான் இதை ஒரு மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே இருக்கும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.